ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன் 18 நாள் பகவத்கீதா கோர்ஸ்க்கு. அண்ட் இன்னைக்கு வந்து 14வது சாப்டர் நம்ம படிக்க போறோம். இப்ப எங்க வந்திருக்கோம்? நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி மகாமந்திரம் சொல்லிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெயலட்சுமி மாதாஜி இருக்காளா? போயிட்டாங்க மாதாஜி, போயிட்டாங்களா? போயிட்டாங்க மாதாஜி. ஓகே, அப்ப நீங்க படிக்கலாம். பபிதா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुप एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय प्रो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यचात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. थैंक यू सो मच. பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளலாம். பகவத்கீதை இன்னைக்கு என்னது? 14வது அத்தியாயம். அதுக்கு என்ன டைட்டில்? குணத்ரய விபாக யுகா. 3 குணங்கள். குணத்ரய, திரயனாக 3 குணம். அப்ப 3 குணங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். ஜட இயற்கையின் முக்குணங்கள். அவருடைய தெய்வீக அருள் அவைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம படிக்கணும். அத்தியாயம் 13 மறுபரிசீலனை கிருபதன் பண்ணிடலாம். அர்ஜுனனே 6 கேள்விகள் கேட்டார். ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல கேட்டார் இல்லையா? ஃபர்ஸ்ட் செகண்ட் க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்ரஜ்ஞம், அப்புறம் ஞானம், அதை பத்தி வந்து விளக்குங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை அதையும் பார்த்தோம். ஈசானன்ய யோகேன. நியாயம் அப்படின்னா என்னது? அறிவின் பொருள். எதை பத்தி நம்ம படிக்கிறோம், அந்த புரிஞ்சு அதை படிச்சு நம்ம என்ன எங்க அந்த இலக்கை எங்க கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்தோம், அந்த அறிவை படிச்சு நம்மளை வந்து எங்க கொண்டு போய் சேர்த்தோம். அப்புறம் பிரகிருதி. பிரகிருத்தினா என்ன? புருஷா என்னன்னு அவளுடைய சங்கமா, அவ வந்து எப்படி அதோட ஒற்றுமை என்னன்னு பார்த்தோம். அறிவின் பார்வை. அறிவின் பார்வை க்ஷேத்ரஜ்ஞம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு குட்டி தான், ஈஸியா முடிஞ்சிடும். குணங்களின் நிபந்தனை. ஸ்லைட்ஸ் இருக்கு நிறைய, பார்க்கலாம். குணங்களின் நிபந்தனை. இதம் ஞானம் உபாசித்ய. இதம் ஞானம்னா என்னது? இந்த ஞானம். இந்த ஞானம் எது? பகவானை பற்றி உள்ள ஞானம் தான். சோ அது வந்து 14.1 ல இருந்து 9 வரைக்கும் முடியும். குணாதிசயங்கள்.
செயல்புகளின் மற்றும் இறப்பு. இந்த மாதிரி 3 முறைகள் இருக்கு இல்லையா? அதோட வந்து என்ன குணாதிசயங்கள் அதை வந்து பார்க்க போறோம். 10ல இருந்து 18 வரைக்கும் முறைகளை மாற்றுதல். இந்த முறைகள் என்னது? 3 மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சருக்கு அதுதான் நம்மளை பந்தப்படுத்துறது. அதுல இருந்து நம்ம வந்து தப்பி இன்னும் மேல் இதுல என்னது சுத்த சத்துவ நிலைக்கு எப்படி போகணும்? மாம் செய்யோ அபியபிச்சாரேன. எஸ், ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னு நான் கிடன்னு படிச்சுனே போறோம். எஸ், செல்வகுமார் படிங்க பிரபுஜி. படிங்க பிரபுஜி. श्री भगवान उवाच परम भूयः प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानम् उत्तमं यत् ज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिं इदोकदाः. அப்ப இதுல என்ன சொல்றார்? பகவான் உவாச்ச, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். எல்லா சாப்டர்லயும் ஒரு மாதிரி சொல்லியிருந்தா வரார். சோ இதுலயும் சொல்றேன், நான் திரும்பி உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். நிறைய இந்த முனிவர்கள் தபசெல்லாம் பண்றாங்க இல்லையா? அவங்க வந்து இந்த ஞானத்தை பெற்று அவங்க வந்து உயர்நிலையில போய்விட்டார்கள். இது மேலுள்ளதுக்கு மேல என்ன சொல்வா, பிரம்மலோகம் இல்ல மோட்சம் கிடைச்சும் போயிருக்கலாம். பட் நம்ம உலகத்தை விட்டு அவங்க வந்து மேல் உலகத்துக்கு போய்விட்டார்கள். பக்குவான நிலையை அடைந்துள்ளனர். பபிதா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. इदं ज्ञानम् उपाश्रित्य मम सात्यम् आकतः सर्गे अभिनो बजायन्ते प्रलयेन व्यदन्ति च. हरे कृष्ण माताजी. சாதர்மியம் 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 ஆகதः. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? இந்த ஞானத்தின் நிலை பெறுவதால், எந்த ஞானத்துல? பகவானை பற்றியுள்ள இன்னும் ஆழ்நிலை இன்னும் நன்னா புரிஞ்சுட்டு இருக்கும் போது ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இப்ப என்ன நம்ம எல்லாரும் அங்கேயும் தான் வந்திருக்கோம். we are all part and parcel of the Lord. பகவானுக்கு இருக்கிற எவ்வளவு ஐஸ்வர்யங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கிட்டயும் இருக்கு. ஆனா சின்ன தீப்பறி மாதிரி நம்ம கிட்ட இருக்கும், பெருசா இருக்காது. குவாலிட்டி வைஸ் சேம், குவான்டிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப என்னது, அவன் வந்து அந்த பகவானை பத்தி நல்லா புரிஞ்சுட்டு இருக்கும் போது என்னாகும், அவருடைய இடத்தை அந்த என்னது கோலோக பிருந்தாவன் அடைய முடியும். அங்க போயிட்டு தெய்வீக இயற்கையை அவனுக்கு வந்து அவன் கிடைத்து விடும். இவ்வாறு நிலை பெற்ற பின் ஒருவர் படைப்பின் போதோ படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போதோ அழிவதோ தொல்லையுறுவதோ இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி உள்ளவன் வந்து ஒரு வாட்டியும் வந்து பிறப்பு இறப்புல இது விடுதலை ஆகிடுது. மெயினா அதுதான். இல்லாட்டா என்ன ஆகும், அந்த பக்குவம் இல்லாத நிலையில இருக்கிறவங்க என்ன ஆகும், திரும்பி பிரளயம் வந்து அழியும் போது திரும்பி எப்போ வந்து சிருஷ்டி ஆரம்பிக்குமோ அவங்க வந்து திரும்பி பிறப்பாங்க. ஆனா இந்த மாதிரி தெய்வீக குணங்கள் எல்லாம் கிடைச்ச வாழ்க்கை இது யாருக்கு கிடைக்கும்? நல்ல பக்குவம் உள்ள வாழ்க்கை. அவ வந்து இந்த பௌதிக உலகத்தை திரும்பி பிறப்பு எடுக்க மாட்டார்கள். அது இப்படி சிம்பிளா சொல்றதுக்கு அவர் வந்து என்ன சொல்லியிருக்கா, படைக்கும் போது இப்பெல்லாம் இந்த சிருஷ்டி படைக்கும் போது அவ இறக்கவும் மாட்டார்கள், பிரளயம் போது அவங்க இறக்கவும் மாட்டார்கள். அப்படின்னா என்னது, பகவானோட இந்த கோலோக விழாவுக்கு அங்க போய் விடுவார்கள். அடுத்தது சாந்தி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी. सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महत्योनिर् अहं बीज प्रदः पिता. हरे कृष्ण. சோ இதுல என்னது, அகம் நான், பீஜ பிரதபிதா, நம்ம எல்லாருடைய தந்தை அவர்தான். பீஜமா நமக்கு கொடுத்து ஒரு உயிரை கொடுத்தது அவர்தான். சோ குந்தின் மகனை எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் தான் வந்து இது வந்து எல்லாமே வந்து என்னது, இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் எல்லா உயிரினங்களும் இங்க பிறக்கிறது. அதை எப்படி இந்த பொருள் இயல்பால் அப்படின்னா, இப்ப நம்ம நேதி பார்த்தோம் இல்லையா, பிரகிருதியும் புருஷனும் சேர்ந்து அந்த இது எல்லாமே சிருஷ்டி எல்லாம் கிரியேட் பண்றாங்க. அப்புறம் என்னது, நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அவரோட வந்து ஒரு சுவாசத்துல இருந்து ஒரு அண்டங்கள் வெளியில வரும். அண்டம்னா என்னது, 14 உலகம் வரும். அதுல வந்து நடுவுல உலகம் தான் நம்மளோட அர்த்தம் வந்து. மதாஜி டவுன் பண்ணிடுங்க. டவுன் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அப்புறம் திரும்பி வேஸ்ட் பண்ணுங்க. வேற யாராவது வந்துன்னா சோ இவர் தான் க்ஷீரோதக சாயி விஷ்ணு. அவரோட இதுல இருந்து காரணோதக சாயி விஷ்ணு. இவரோட மூச்சு காற்றுல இருந்து ஒரு அண்டம் பிறக்கும். பட் நம்ம மூச்சு விடுறப்பல இவ்வளவு ஆன் அண்ட் ஆஃப் பண்ண மாட்டார். அவர் மூச்சு விட்டா அப்படி அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்புறம் தான் மூச்சு எடுப்பார். அந்த மூச்சு எடுக்கும் போது என்னது, பிரளயம் வந்து அழிஞ்சிட்டார். 14.5
அந்த மாதாஜி பாகியலட்சுமி மாதாஜி வந்திருக்காங்க இல்லையா? பாகியலட்சுமி மாதாஜி இருக்கா இல்லையா? சாந்தி மாதாஜி டவுன் பண்ணுங்க இப்போதைக்கு. நிறைய பேர் இருக்காங்க படிக்கிறதுக்கு. எஸ், பாகியலட்சுமி மாதாஜி இல்லையா? ரெடியா இல்ல இப்போ. ஓகே. மாதாஜி. அரமன் பிரபுஜி நீங்களும் படிக்கலாம், படிங்க. சத்வம் ரஜஸ் தம இதி குணா பிரகிருதி சம்பவா நிபந்தின் மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். நிபத்னந்தி அப்படி படிக்கும். மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். பொருள் இயல்பு. விஜயசிவனை லோவர் பண்ணிட்டீங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணவா எதுக்கு லோவர் பண்றதுன்னு எனக்கு தேட வேண்டியதுதான். பொருள் இயல்பு 3 முறைகளை கொண்டுள்ளது. there are 3 modes of material nature. மெட்டீரியல்ல 3 முறையான நேச்சர், 3 நேச்சர் இருக்கு. என்னெல்லாம்? நன்மை பயக்கும், தட் இஸ் குட்னஸ். ஆர்வம், ஆர்வம்ங்கிறது இது பேஷன், தட் இஸ் என்னது? சத்துவம் ரஜஸ், இதேதான். சத்துவம் ரஜஸ் மற்றும் அறியாமை தமஸ். அப்படின்னா என்னது? அறியாமை தமஸ். அப்புறம் வேற என்னது? வேற என்ன பேர் சொன்னேன்? அறியாமை, மறந்து போயிட்டேனே. குட்னஸ், பேஷன் அண்ட் இக்னோரன்ஸ். இங்கிலீஷ்ல இக்னோரன்ஸ். சோ இது வந்து நன்மை, ஆர்வம் அண்ட் இது அறியாமை. நித்திய ஜீவ அஸ்தி இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும் போது வலிமையான ஆயுதம் உள்ள அர்ஜுனா அவர் இந்த முறைகளால் பந்தனைக்கு உட்படுகிறார். அப்படின்னா இப்ப வந்து ஆத்மா இருக்கு, அதுக்கு அழிவே கிடையாது. அது ஒரு உடல் எடுக்கும் போது என்ன ஆகும்? உடல் எடுத்து இந்த இதுல பௌதிக உலகத்துல பிறக்கும் போது இந்த மாயா சக்திகளை அதை ஆட்கொள்ளும். அதுல என்னெல்லாம்? ஒண்ணு வந்து சத்துவகுணம், இன்னொன்னு ரஜோகுணம், இன்னொன்னு வந்து தமோகுணம். எய்தர் சத்துவகுணம் இருக்கும், அப்ப நம்ம சத்துவகுணத்தை எல்லாம் படிக்கலாம், ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கலாம், நிறைய ஜப்பம் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு இருப்போம். இல்ல ரஜோகுணத்தை என்னது? ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, எல்லாத்தையும் பங்கு பெறணும், எல்லாத்தையும் நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், எல்லாத்தையும் நம்ம பொறாமை, கோபம் எல்லாமே ஹைப்பரா இருப்பாங்க. அந்த மாதிரி. அடுத்த 3வது என்னது? தமோகுணம். தமோகுணத்துல இருக்கிறவங்க டல் அண்ட் ஒன்னும் பண்ண வேண்டாம் அப்படி அந்த டல்லா இருப்பாங்க. சோ இந்த முக்குணங்களும் தான் நம்மள இழுக்கிறதே தவிர சொந்தமா நமக்கு எல்லாம் ஒண்ணுமே ரைட்ஸே கிடையாது. என்ன பண்றோம்? நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. எஸ், மணி பிரபுஜி படிங்க, இல்ல மாதாஜி யாரோ படிங்க. हरे कृष्ण माताजी. तत्र सत्वं निर्मलत्वात् प्रकाशकमनामयं सुखसंगेन पत्नादि ज्ञानसंगेन सानः. ஃபர்ஸ்ட் கிளாஸ் படிக்கிறாளே. ஐ அம் இம்ப்ரெஸ்ட். ஓகே. பாவம் இல்லாதவரே நன்மையின் குணம் எப்படி இருக்கும்? ஓகே, நன்மையின் குணம் எப்படி இருக்கும்? நன்மை பயக்கும், தட் இஸ் மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல இன்ட்ரோடக்ஷன். மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது ஒளிரும், மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அவர் வந்து நன்மை பயக்கும் செயல்கள் பண்ணும்போது அவர் வந்து பாவ வினைகள் அவரை அண்டாது. ஏன்னா அவர் வந்து நன்மை பயக்கும் செயல்கள் தான் பண்ணுவார். பகவானை நோக்கி இல்ல, இது என்னது? நன்மை பயன் அப்படின்னா என்னது? குட்னஸ், நல்ல குட் திங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அப்போ பாவ விளைவுகள் இருந்து அவர் வந்து விடுபட்டுள்ளார். அந்த குணத்தில் ஆனால் என்ன ஆகுனாக்கா, அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்து கொள்கிறார்கள். கரெக்ட். இப்போ பகவத்கீதா இருக்கட்டும், எது இருந்தாலும் நல்ல கடகடான்னு படிச்சு நல்ல ஒரு இது வரும். ஆனால் அதுல ஒரு கிளாஸ் இருக்கு. என்னது? அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் இன்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். இல்லாட்ட இது வந்து நல்லதுதான், ஆனா திரும்பி அவங்க என்ன ஆயிடும்? அதுல ஒரு இது வரும், என்னது? பெருமை அந்த இதெல்லாம் வரும்போது என்ன? திரும்பி வந்து there is a compulsion. அதுக்கு என்ன சொல்லுவாருக்கு? பலன் நோக்க செயல்கள். இஸ் எக்ஸ்பெக்டிங் ஒரு வந்து என்ன வந்து எல்லாரும் கவனிக்கணும், எனக்கு ஒரு அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னது? அவன் திரும்பி நிபந்தனைக்கு உட்பட்டு திரும்பி அவன் எடுக்கிறான். எஸ். அடுத்தது இது நன்மையின் முறை. அவன் என்ன பண்ணுவான்? இப்ப இந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் மென்டாலிட்டியா இருக்கும். ஒரு பிள்ளைக்கு ஒரு கால் சரியில்லைன்னு அவனோட கை தாங்கி பிடிச்சுன்னு போறது. அப்புறம் இந்த மாதிரி வீட்டுல வந்து நல்லா எல்லாருமா வந்து பஜனை பண்றது, இதெல்லாம் நன்மை பயக்கும் செயல்கள் தான். நன்மையின் முறை என்னது? அது பேர் தான் சத்துவகுணம். தூய்மையான உண்மையான மகிழ்ச்சியிலும் அறிவிலும் பாவ எதிர்வினைகள் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக உயர் கிரகங்களுக்கு செல்வார்கள். இந்த மாதிரி உருவா எங்க போவான்? உயர் கிரகங்களுக்கு போவான். அங்க வந்து எல்லாம் புண்ணிய கர்மா எல்லாம் பண்றாங்க இல்லையா, அதோட அக்கௌண்ட் எல்லாம் தீர்க்கிறது வரைக்கும் அங்க இருப்பாங்க. சுகத்தை அனுபவிச்சுட்டு திரும்பி இங்க வந்து பௌதிக உலகத்தை வந்து பிறப்பார்கள். அடுத்தது 14.7. விஜய மாதாஜி படிங்க. விஜயா. हरे कृष्ण माताजी. रजो राहत
महं विद्धि तृष्णा समुस्तभं तन्निबन्धादि गौन्दये कर्म संगेन देहिदम् தேஹினம் निगिदम् हरे कृष्ण இல்ல மாதாஜி தேஹினம் देहिदम् இது வந்து கௌந்தேய கௌந்தேய அர்ஜுனன் எப்போ கௌந்தேய கௌந்தேய வருமே அதுதான் அது தப்பு பண்ணலை படிக்க கௌந்தேய. அப்புறம் இது சமுத்பவம். அது உங்க மொபைல்ல சரியா தெரியும், மொபைல பார்த்து படிக்கணும். அதுல ஒரு வேலை தெரியலையா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. அடுத்தது என்னன்னாக்கா உணர்ச்சி. தட் இஸ் இது மோட் ஆஃப் பேஷன். சான்ஸ்கிரிட்ல சொல்லணும்னா ரஜஸ் ரஜஸ் அந்த இது அது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உணர்ச்சியின் குணம் எப்படி இருக்கும்? வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களா. கிடைக்கலைன்னா ஒரு ஏக்கம், எல்லாம் கிடைக்கணும் அந்த மாதிரி பிறக்கிறது. குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. அவனை எதிர்பார்த்து பண்றான், அதுல வந்து திரும்பி அந்த விருப்பு வெறுப்பு எல்லாம் வரும்போது என்ன ஆகும்? திரும்பி பந்தப்பட்டுக்கிறான். பாவம் புண்ணியம் எல்லாம் வந்து அவன் வந்து பிறக்க வேண்டிய சூழ்நிலை வந்துள்ளது. இப்ப பேராரத்துல இருக்கிறவா எப்படி இருப்பா? இந்த நேரமும் ஆக்டிவ் அண்ட் வரம்பற்ற ஆசைகள் இருக்கும் அவங்களுக்கு. இதுதான் இல்லை, எல்லாமே நான் பண்ணணும், இல்ல நான் தான் பண்ணணும், எனக்கு தான் வரணும், இல்ல நான் தான் ஜெயிக்கணும். செயல்பாடுகளின் புலன்களும் இணைக்கப்பட்டுள்ளன. துன்பம் மற்றும் புலம்பல், பேராசை, திரும்பி துன்பம், மீண்டும் மீண்டும் பூமியில் பிறக்கிறார்கள். இவங்களும் வந்து பூமியில பிறப்பார்கள். அடுத்தது நோபடி. ஓகே. தமஸ்த்வஜ்ஞானம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதாலயஸ்ய நித்ராபிஸ் தன்னிபத்னாதி பாரத. இந்த மாதாஜி இருந்தாங்க, கூப்பிட மறந்து விட்டேன். நான் கூப்பிட்டாதான் இவங்க எல்லாம் பதில் சொல்றேன்னு சொல்றாங்க. என்ன பண்ண மறந்து விட்டேன். அமுதம் மாதாஜி. அடுத்த அமுதம் மாதாஜி நீங்க படிங்கோ, ஃப்ரீயா இருந்தேன்னா. ஓகே. பரதனின் வழி தோன்றலே அறியாமை. அறியாமையில் இருக்கும் இந்த ரஜஸ் தமஸ்ல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்து. எல்லாம் மாயையில சிக்கிண்டா போல ஒரு மாதிரி சோம்பல் இதுல இருப்பாங்க. சோம்பல் அண்ட் லெத்தார்ஜி, அது ஒரு மாதிரி டல் அண்ட் டம்ப் அண்ட் இந்த குணத்தின் விளைவாக பிரமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். அப்படி பார்த்தா 3 பேரும் ஒரு பிறவிதான் எடுக்கிறாங்க. சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க பிறவி எடுப்பார்கள். அடுத்தது என்ன? ரஜஸ் அது ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, அவங்களும் பிறவி எடுப்பா. தமஸ் குணத்தில் இருக்கிறவங்க பிறவிதான் எடுக்கிறாங்க. அறியாமையில என்னது? தம குணத்தை இருட்டில், பைத்தியக்காரத்தனத்தில், அதிக தூக்கத்தில், போதை கடுமையாடுக்கி முட்டாளாக நரக கிரகங்களுக்கு செல்வார்கள். கீழே இருக்கிற கிரகங்களுக்கு போவார்கள். இது ஒரு எக்ஸாம்பிள். இப்ப மாடர்ன் ஃபேமிலி காட்டியிருக்காங்க. எல்லாரும் அவவா கேட்ஜெட் வச்சுட்டு யாரும் பேசிக்கிறது இல்லை, எல்லாம் அவவா லைஃப்ல பிஸியா இருக்காங்க. இதுதான் இது வந்து பைத்தியக்காரத்தனமான குடும்பம். ஒரு குடும்பம்னு பேருக்கு 4 பேர் இருக்காங்க ஒரு வீட்டுல, ஒரு 4 சவுத்துக்குள்ள. அவ்வளவுதான். பந்தம் பாசம் ஒண்ணும் கிடையாது. எஸ். அடுத்தது மாதாஜி படிங்க, சொன்னேனே. சத்வம் சுகே ஜயதி ரஜக கர்மணி பாரத ஞான நமாருத்ய து தமக பிராமாதே சம்ஜயத் யுத. அப்ப சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. சத்துவகுணத்துல என்னாக்கும்? ஒருத்தர எல்லாம் இன்பம், அவனுக்கும் ஒரு இன்பம், ஒரு நல்ல குட் ஃபீல் ஃபேக்டர் வரும். ஏன்னா அவன் வந்து ஹெல்ப் பண்றான். அவன் வந்து ஹெல்ப் பண்ணும்போது என்ன, ஆனா என்ன பகவான் நினைத்தெல்லாம் வரவே இல்லை. ஜஸ்ட் ஹீ ஃபீல்ஸ் நைஸ், எல்லாரும் பரோபகாரம் பண்றான், எல்லாம் பண்றான். அப்ப அதுல வந்து இன்பம் கிடைக்கிறது அவனுக்கு. அதோட இஃபெக்டும் வரும், புண்ணியமும் கிடைக்கும் அவனுக்கு. ரஜோகுணத்தை இருக்கிறது எப்படி? பலனளிக்கும் செயல்கள் தான் அவன் பண்ணுவான். அவனுக்கு எல்லாம் எதிர்பார்ப்பும் இருக்கும், அதனாலதான் அந்த மாதிரி பண்ணுவான். தமோகுணத்தை இருக்கிறவங்க வந்து பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. பைத்தியக்காரத்தனமா ஏதாவது வேலை பண்ணுவான். அதிக தூக்கம், அதிக சாப்பாடு, அவன் மாதிரி டல்லா இருக்கு. நெக்ஸ்ட் 14.10. எஸ், இது யார் படிக்கிறா? ரஜஸ் தமஸ்சாபி பூய சத்வம் பவதி பாரத ரஜஸ் சத்வம் தமஸ்சைவ தமஸ் சத்வம் ரஜஸ்ததா. அப்படின்னா என்னது? வரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும், உயர்ந்ததாக விடுகிறது. நம்ம லைஃப்லயே பார்க்கலாம். ஒரு நேரம் நம்ம என்னது? ரஜோகுணம் தான் மேலோங்கி இருக்கும், எல்லாத்தையும் ரொம்ப ஆக்டிவா இருக்கும் எல்லாமே. அப்ப சத்துவகுணம் ஜப்பாலாம் போயிடும், பின்தங்கிடும். வேற
வந்து டயர்டு இந்த என்னது தமோ குணம் வரவே வராது. ஏன்னா நம்ம தான் ஆக்டிவா இருக்குமே. தமோ குணம் இஸ் ஜஸ்ட் ஆப்போசிட் ஆஃப் ரஜோகுணம். சோ அது வந்து ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும் சிலப்போ. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும் வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கிறது. நம்ம உயிர்வாழ்களிடம் இது வந்து எப்பவுமே இது போட்டா போட்டி இருந்துட்டேதான் இருக்கும். நம்ம எல்லாம் அதனாலதான் கட்டுண்ட ஆத்மான்னு என்று சொல்லணும்னா இந்த மாதிரி மூன்று குணங்களும் நம்மளை வந்து தாக்கிண்டே இருக்கும். என்ன கொடுத்திருக்காங்க தெரியல. இப்போ சத்துவகுணம் ஆன்மா என்னது மாட்டி முடிக்கிறது. அது ஒரு பாடி எடுத்துன்றதுனால இந்த குணங்கள் மூன்று குணங்களும் வந்து இருக்கும். सर्वद्वारे माताजी शांति आर माताजी शांति गोपी हैंड रेस பண்ணு. இப்போ हैंड रेस பண்ணியா? हरे कृष्णा माताजी सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यथा तदा विद्यात् विद्युतं सत्वमित् युद्ध हरे कृष्णा நல்லா படிச்சோம். உடனே இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா 9 கேட்ஸ் 9 இங்கதான் பார்த்தோம். எனக்கு நினைவு இல்லை, ஏதோ கிளாஸ்ல படிச்சோம். ஓகே. உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகள் உள்ள சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் போது ஒருத்தன் வந்து சத்துவகுணத்துல இந்த 9 கேட்ஸ் நம்ம பாடியில 9 கேட்ஸ் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது சத்துவகுணத்தை இருக்கும்போது என்ன அர்த்தம்னு பிரகாசப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறான். நல்ல சத்துவகுணத்துல இந்த பாடியிலே இருக்கும்போது அவன் வந்து அதை நல்லா வளர்த்திக்கிறான். எப்படின்னா என்னது, அந்த சத்துவகுணத்தை இன்னும் நல்லா வளர்த்திக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். தூய்மையா இருக்கும். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. வாயால் பேசுறதா இருந்தாலும் நல்ல விஷயங்கள் பேசுவோம், காதால் கேட்கறதெல்லாம் இனிமையான இதெல்லாம் கேட்போம். எல்லாமே அவங்களுக்கு வந்து பெட்டர் நல்ல ஒரு இதா இருக்கும். ஏன்னா சத்துவகுணத்துல இருக்கும்போது என்ன 9 கேட்ஸும் வந்து நல்லா ஒர்க் பண்ணும். 9 கேட்ஸ்லயும் வந்து நல்ல சத்துவகுணத்து பிரதிபலன் தெரியும். இப்ப என்னது அந்த மாதிரி ஒரு இஃபெக்ட் காணும் அது சத்துவகுணத்துல இருக்கும்போது. அப்புறம் வந்து बबीता माता पढ़ेंगे। हरे कृष्ण माताजी। लोप प्रवृत्तिरारम्भः कर्मणामशमः स्पृहः रजस्येतानि जायन्ते विवृते परदर्शप। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। பரத குல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது நான் முன்னாடி என்ன பார்த்தோம், சத்துவகுணம் ஏற்றம் இருக்கும்போது அவன் வந்து எல்லாமே வெளிப்பாடு எப்படி இருக்கும், எல்லாம் ஹாப்பினஸ், எல்லாம் அவனுடைய எல்லாம் உடம்புலயே எல்லாம் தெரியும். 9 துவாரங்கள் இருக்கு, எல்லாமே நல்ல சந்தோஷத்துல அது வந்து தெரியும். அப்புறம் இது ரஜோகுணத்துல இருக்கிறவன் எப்படி அது ஏற்றம் இருக்கும்போது என்ன ஆகும், இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றும். சம் பீப்புள் பார்க்கலாம் இல்லையா, இப்போ உழைன்னு உழைச்சுட்டு இருப்பான். என்ன உழைக்கணும் இல்ல, எனக்கு போனோம் டெய்லி ஆபீஸ் போனோம், டெய்லி அந்த மீட்டிங் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, சம்திங் அந்த மாதிரி லைஃப் லீட் பண்றாங்க. ஒரு நாள் லீவ் இல்லாம அந்த மாதிரி உழைப்பாங்க. சோ அதெல்லாம் என்னது கடின உழைப்பு. அப்புறம் ஆசை, பயங்கர ஆசையும் இருக்கும். ஏக்கம், அதுக்கு நிறைவேறலனாக்கா ஒரு ஏக்கம் இருக்கும். கட்டுப்படுத்த இயலாத அந்த மாதிரி இருக்கும். அவெல்லாம் வந்து ரஜோகுணத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கும். அதே என்ன நம்மளே சிலப்பெல்லாம் அப்படிதான் இருப்போம் இல்லையா, சில சமயத்துல அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே தெரியும் இதெல்லாம் ரஜோகுணம் ஓங்கி மேலோங்கி இருக்கு, அப்ப நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது தெரிஞ்சதுன்னா என்னது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு சத்துவகுணத்தை வறுத்து பார்க்கலாம். ஆனா இது தெரிஞ்சாதானே we should realize நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்னு. எஸ், அடுத்தது மணி பிரபுஜி படி. हरे कृष्ण माताजी। படிங்க. अप्रभासो अप्रवृत्तिच्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृद्धे कुरु नन्दन। हरे कृष्ण। हरे कृष्ण। குருவின் மைந்தனே, குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி, அந்த தமோ குணம் நல்ல மேலோங்கி இருக்கும் போது என்ன ஆகுது, உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. இதெல்லாம் அவனுக்கு வந்து இப்போ ஒரு அடிக்ட்னு இது இருக்கு. இவன் டேக் சம் ஒரு ஏதாவது ஒரு அடிக்ஷன் இருக்கும், சோர்ந்து உட்கார்ந்து இருப்போம், மன உளைச்சல் இருப்போம். அந்த மாதிரி இருக்கும் போதே தெரிஞ்சுக்கணும்.
இந்த மாதிரி யாரோ இருந்தானாக்கா தமோ குணத்துல இருக்கான், இல்ல அவனுக்கே ஒரு நல்ல அறிவுன்னா நான் தமோ குணத்துல இருக்கேன், இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ரியலைஸ் பண்ணலாம். ஸோ தீஸ் ஆர் ஆல் த இது என்னது ஒரு குணத்தோட அறிகுறிகள். தமோ குணத்தோட அறிகுறி, ரஜோகுணத்தோட அறிகுறி, சத்துவ குணத்தோட அறிகுறி எல்லாம் நம்ம பார்த்தோம். போய் எழுந்திருக்கும் நேரம் என்னது சத்துவகுணக்காரங்க என்ன காலையில் சீக்கிரம் எழுந்திருப்பான். நான் பாக்குறேன் மங்களாரத்தி போது யாரெல்லாம் நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யார் இருக்காங்க, 0 எக்ஸப்ட் ஒரே ஒரு மாதாஜி மாத்திரம் வராங்க. அந்த மாதாஜி பயிற்சி 2 நாளா நான் பார்க்கல. என்ன ஐஸ்வர்யா மாதாஜி, ஐஸ்வர்யா தான் நினைக்கிறேன். சத்துவகுணத்துல இருக்கிறாங்க 5 பேர். ஆனா நீங்க எழுந்துக்கிறது இல்ல நான் சொல்லல, எழுந்துக்கிறீங்களா இருக்கும். மங்களாரத்தி ஆன் பண்ணி வச்சு விடலாமே. ஜஸ்ட் பிகாஸ் ஆன் பண்ணாலே நீங்க தூங்குற சால் எவ்ரிதிங் என்னது இதுதானே இல்லையா, ஒரு நம்பிக்கை தானே. நீங்க ஆன் பண்ணி வச்சா நீங்க இருக்கீங்க பாக்குறீங்கன்னு அதை ஆன் பண்ணிட்டு தூங்குறவன் எத்தனை பேர் இருக்கா, இல்ல அதை ஆன் பண்ணிட்டு நீங்க வேலை வர காதுலயாவது நல்ல ஒலிக்கும். அவ பண்ற அந்த பூஜை என்னெல்லாம் அந்த ஜபா எல்லாம் சொல்றாங்க எல்லாம் காதுல ஒலிச்சிட. 1/2 hour தான், 4:30 to 5 மணி. அதுக்கப்புறம் ஜப்பா ஆரம்பிச்சு அது மாதிரி பிரபுபாதோட ஜபா போட்டிருப்பான். அது மாதிரி கேட்டுட்டே நம்ம வேலையும் பண்ணலாம். சோ இது வந்து சத்துவகுணம். காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது வந்து சத்துவகுணம். ரஜோகுணம் என்னது லேட்டா எழுந்துக்கிறாங்க 8 மணி. பட் இப்ப திஸ் இஸ் நாட் அகெயின் ஒரு ஜென்ரலா தான் சொல்ல முடியும். இப்போ வந்து 3rd ஷிஃப்ட் பண்ணிட்டு வரா, 3 மணிக்கு தான் வீட்டுக்கே வரா, 4 மணிக்கு தான் வரா அப்படின்னா அவ எப்படி 8 மணிக்கு தான் எழுந்திருக்க முடியும் இல்லையா? நம்ம எழுந்துக்கிற நேரம் அவ தூங்க போவா. அப்போ அவளை எல்லாம் சொல்லல. இன் ஜென்ரல் யார் லேட்டா எழுந்துக்கிறாங்களோ அவங்க வந்து ரஜோகுணத்தை, ரொம்பவே லேட்டா எழுந்துக்கிறவங்க 11 மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறவங்க தமோ குணத்துல இருக்காங்க. எழுந்த பிறகு என்னெல்லாம் செயல்பாடு பண்றாங்க? சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பஜனை, பாட்டு, சொன்னேனே மங்களாரதி பாட்டு கேட்கறது என்ன, இல்ல நம்மளே உட்காந்து ஜப்பா பண்ணலாம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எக்ஸசைஸ் அந்த மாதிரி காலையில என்னன்னே ஓட ஆரம்பிச்சிருவா, இதெல்லாம் பண்ணும். தமோ குணத்துல இருக்கிற படிக்கையிலேயே திரும்பி அந்த மொபைல நோண்டிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த சோம்பேறி தானே வரணும். தமோ குணத்துல இருக்கிற சோம்பேறி, இவன் ரொம்பவே ஓவர் ஆக்டிவ், ஜஸ்ட் ஆப்போசிட் ஆஃப் ஈச் அதர். அப்படி சத்துவகுணத்துல பகவான் நினைத்து இதெல்லாம் பண்ணிருப்பா. விருப்பமான புத்தகங்கள் என்னெல்லாம் படிப்பா? சத்துவகுணத்துக்காரங்களை என்னன்னு படிப்பா? பகவத்கீதை என்ன, கிருஷ்ணன் என்ன, இந்த மாதிரி ஹோலி புக்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கும். யாருக்கும் காட்டுறதுக்கு இல்லை. they will take interest in reading all this. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க how to become rich, எப்படி பணத்தை உண்டாக்கலாம், அது பணம் அதுதான் அவங்களுக்கு தெரியும். பணத்தை அதுதான் அவங்களுக்கு பிரதானமா தெரியும். இப்ப ரஜோகுணத்துல இருக்கிறவங்க பணம் உண்டாக்குறதுக்குள்ள வழியை பார்ப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் மென்டல் அந்த இதெல்லாம் ஆக்சுவலி குழந்தைகளோட இதுல தான் எடுத்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு கார்ட்டூன் தானே நிறைய பார்ப்பாங்க இல்லையா? அப்படி தமோ குணத்தோட கிரியேட்டட் ஸ்டோரிஸ் எல்லாம் மனக்கற்பனையில உள்ள கிரியேட்டட் ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்துட்டு அதை என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் தூங்கும் நேரம் என்னது? சத்துவ குணத்துக்காரங்க சீக்கிரம் தூங்குவாங்க, 9 மணி 10 மணி வச்சுக்கலாம். ரஜோ குணத்துக்காரங்க இன்னும் லேட்டு 11, 12 வச்சுக்கலாம். தமோ குணத்துக்காரங்க எல்லாரும் காலையில ஏந்திருக்கும் போது தூங்கவே போவாங்க. அது வரைக்கும் நல்லா பிஸியா இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ இது வந்து பயிற்சி என்னெல்லாம் வந்து அதேதான் திரும்பி கொஞ்சம் வீட்டா இருக்கு. அவங்க என்னெல்லாம் புத்தகம் படிப்பாங்க? சத்துவ குணத்துக்காரங்க உற்சாகமூட்டும் சுயசரிதையெல்லாம் படிப்பா. சுயசரிதையில எல்லாரும் படிக்கிறது நல்லது. ஏன்னா ஃபேமஸ் பர்சனாலிட்டி தான் சுயசரிதை வரும். யாரோ இது என்னது சக்சஸே ஆல அவனோட எல்லாம் சுயசரிதை எல்லாம் பிரிண்ட் பண்ண மாட்டான். ரொம்ப கஷ்டத்துல இருந்தும் அவன் எல்லாம் எப்படி முன்னுக்கு வந்தான், அதற்கு நமக்கு வந்து அதுல இருந்து ஒரு உத்வேகம் வரும். ஓ இப்படியா, நானும் முன்னுக்கு வரலாமேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆர்வம் நமக்கும் வந்து. அதனால அந்த இது படிக்கிறது நல்லது. சத்துவகுணத்துக்காரங்க அதெல்லாம் படிப்பா. ரஜகுணத்துக்காரங்க திகில், நாவல், அறிவியல், கற்பனை கதை அதெல்லாம் படிப்பா. தமோ குணத்துல ஆட்சேபிக்கத்தக்க வலைத்தளங்களை எல்லாம் பார்ப்பா. அது வந்து தமோ குணத்துக்காரங்க. அப்புறம் வேலை என்ன வேலை பண்ணுவா? சத்துவ குணத்துக்காரங்க ஆசிரியர், மெடிக்கல், அந்த டாக்டர், நர்ஸ் இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணலாம். அப்புறம் ரஜோகுணத்தை வந்து பணம் தேன் போன்றது, பணம் பத்தும் செய்யும் சொல்லிட்டு பணம் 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 அவங்களுக்கு பணம் ஒண்ணுதான், அதுதான் பேசும் அவங்களுக்கு. அப்புறம் தமோ குணத்துல உள்ள மது, போதை பொருள் இதெல்லாம் வந்து they will take. அப்புறம் என்னது வேலை, என்ன வேலை நம்ம ஃபுல் டேல என்ன வேலை? காலை 4 மணியிலிருந்து மதியம் வரை ஒரு சத்துவ குணம் இருக்கும் ஒரு ஆளுக்கு. அப்புறம் மதியத்திலிருந்து இரவு 8 மணி வரை ஆக்டிவா இருப்பாங்க, ரஜோகுணத்துல இருப்பாங்க. அப்புறம் இரவு 8 மணில இருந்து அதிகாலை 4 மணி வரை சோம்பல் தமோ குணத்துல இருப்பாங்க. ஏன்னா பாடிக்கு ரெஸ்ட் வேணுமே. ஸோ தட் இஸ் ஓகே, திஸ் இஸ் ஓகே. பட் இது வந்து சரியா ஃபாலோ பண்ணலைன்னா தான் ப்ராப்ளம். இசை என்னெல்லாம் இசை கேட்பா? சத்துவகுணத்துக்காரங்க என்னது? கர்நாடகம், மென்மையான இசை என்பதெல்லாம். ரஜோகுணத்துல இருக்கவங்க ஜாஸ், ராக் அண்ட் பாப், இது சொல்லக்கூடிய வராது, ஜாஸா அண்ட் சம்திங். தமோ குணத்தோட கத்துதல், கதறுதல் அந்த மாதிரி பாட்டு இருக்கு. நமக்கு அது கத்துதல் தோன்றது, அவளுக்குலாம் அது ரொம்ப என்ஜாய் பண்ணி பாப்பா. அவளுக்கெல்லாம் கத்துதல் சொன்னா கோவமே வந்து, அதெல்லாம் தான் அவளுக்கு பிடிக்கும். தமோ குணத்துக்காரங்களுக்கு அதெல்லாம் தான். அப்புறம் பயிற்சி, இந்த பயிற்சியில வந்து எங்க போவாங்க சேஞ்ச், நம்ம வந்து வெளியில போகலாம் அப்படின்னாக்கா
சத்துவகுணத்துக்காரங்க எங்க போவாங்க? ஒரு பூங்காவனம், ஒரு கார்டனோ, ஒரு நல்ல நேச்சர் ரிலேட்டட் உள்ள அந்த இடத்துக்கு போவாங்க. ரஜகுணத்துல இருக்கிறவங்க எங்க போவாங்க? வெறித்தனமான நகர வாழ்க்கை, இந்த மாலுக்கு போறது, சும்மா ஒரு விண்டோ ஷாப்பிங், சும்மா வெளியில போறது, அந்த கூட்டத்துல போறது ரொம்ப பிடிக்கும் ரஜகுணத்துல இருக்கிறவங்க. தமோகுணத்துல இருக்கிறது என்னது? பப்பு, இரவு விடுதி, அங்க போவாங்க. எல்லாரும் தூங்க போற நேரம் அவங்க வந்து பப்புல போய் உட்காந்துப்பா. அப்புறம் உடற்பயிற்சி, சாரி, உணவு பழக்க வழக்கம் எப்படி? சத்துவகுணத்துல இருக்கிறவங்க நிறைவானது, சார் உள்ளது, சைவம் சாப்பிடுவாங்க. ரஜகுணத்துல இருக்கிறது காரசாரமா, சூடானது, உரப்பானது. தமோ குணத்துல இருக்கிறவங்க என்னது? தீண்டத்தகாதது, கெட்டு போனது, அழுகியது, இதெல்லாம் சாப்பிடுவாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க. ஓகே, இவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் பார்க்கலாம். சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்பாங்க, ஞானத்தை வளர்த்துவாங்க. ரஜகுணத்துல இருக்கிறவங்க ரொம்ப கோபம், பேராசை, ஏன்னா எல்லாம் எக்ஸ்பெக்டேஷன், ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். அது சரியா மீட் அட் எக்ஸ்பெக்டேஷன், கோவம், அதுக்கப்புறம் பேராசை, அவனுக்கு கிடைச்சுட்டு எனக்கு கிடைக்கல, இந்த மாதிரி ரொம்ப பேராசையா, அப்புறம் ஏமாற்றம், பொறாமை, எல்லாம் ஒண்ணுக்கு மாத்தி ஒண்ணு மாத்தி வந்துட்டே இருக்கும். தமோகுணத்துல ஒண்ணுமே அவனுக்கு டசன்ட் எக்ஸிஸ்ட் அட் ஆல். சோம்பேறி, மந்தம், ஆன்மீக முன்னேற்றத்தில் லாபம் இல்லை, அவன் இஸ் நாட் பாதர்ட் அட் ஆல். அவன் இஸ் ஹாப்பி. அவன் வந்து நான் இப்படிதான் இருப்பேன், அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க தமோகுணத்துல. ஓகே, அப்ப இயற்கை குணங்கள் என்னது? சத்துவகுணம் தன்னில் மிகவும் திருப்தியுற்று இருப்பதால் பரமாத்மாவின் ஆணைகளை பின்பற்றுவதில்லை. சத்துவகுணம் தான் பண்றான், நல்லதான் பண்றான், எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் போட்டு, அவனோட பர்த்டேயா இருக்கும், எல்லாருக்கும் சாப்பாடு விநியோகம் பண்றான், ஏதோ சம்திங். ஆனா பகவானை இன்வால்வ் பண்ணாம அவன் தன்னுடைய இதுல சுயம் ஒரு சந்தோஷத்துக்கு வேண்டி அவன் வந்து இதெல்லாம் பண்ணும்போது என்னாது? அவன் சத்துவகுணத்தை இருக்கான், புண்ணியம் டெஃபினட்டா கிடைக்கும். புண்ணியம் எல்லாம் கரைஞ்சப்புறம் திரும்பி இந்த உலகத்துல தான் பிறப்பான். பகவானின் ஆணைகளை அவன் வந்து பின்பற்றுவதில்லை. ரஜோகுணத்துல இருக்கிறவனுக்கு டெஃபினட்டா ஒண்ணுமே இருக்காது. பகவானா அவனுக்கு எந்த நேரமும் டார்கெட், இந்த என்னது அது இதுன்னு தான் இருக்கும். அவரது ஆசைகள் கூக்குரலிட்டுக் கொண்டிருப்பதால் பரமாத்மன் ஓசை அவருக்கு கேட்பதில்லை. தமோகுணத்துல இருக்கிறவன் அவர் மிகவும் சோம்பேறியாகவும் அறியாமையிலும் இருப்பதால் அவர் பரமாத்மாவின் சப்தத்தை கேட்பது. அவன் வந்து அவனுடைய உலகத்துல இருக்கும். இஸ் நாட் பாதர்ட். நம்ம இப்படி இருக்கோமே கூட அவனுக்கு அந்த ஒரு வருத்தமும் இருக்காது. இஸ் ஹாப்பி. அந்த மாதிரி இருக்கவன் வந்து என்னது? அவனுக்கு வந்து பகவானுடைய சப்தத்தை கேட்க முடியறதில்லை. 14.14 யதா சத்வே பிரவருத்தே து பிரளயம் யாதி தேஹப்ருத் ததோ தமவிதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றனர். ஃபர்ஸ்ட் போறது அந்த மேல் உலகத்துக்கு வந்து போவாங்க. எங்க? அங்க வந்து தூய்மையான பக்தர்களோ ரிஷிகளோ அது அவங்க இருக்கிற இடத்துக்கு அவங்க வந்து போயிடுவாங்க. யாரு? சத்துவகுணத்தில். ஏன்னா அவன் வந்து புண்ணிய கர்மாலாம் பண்றதுனால மேலுலகம் அந்த இடத்துக்கு போவான். பிரம்மலோகம் ஜெல்லாம் அதுக்கு தொழில் இருக்கே, அந்த உலகம் இல்லாம அவங்க போவாங்க. அமலா, அது வந்து இது கலப்படம் இல்லாத. ஓகே, அடுத்தது ரஜசி. சாந்தி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரஜசி பிரலயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோ நிஷு ஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ரஜோகுணத்தில் இறக்கும் போது, அவன் ரஜோகுணத்திலிருந்து அவன் இறக்கும் போது என்னாகும்? ஒருவன் பல நோக்கு செயல்களில் பலன் நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கிறான். அவன் பலனை எதிர்பார்த்துதான் எல்லாம் பண்றான். அவன் வந்து ரஜோகுணத்துல இருக்கான். அப்ப அவன் வந்து அந்த அவா இருக்கிற அந்த உலகத்துல தான் அவன் வந்து திரும்பி பிறவி எடுப்பான். தமோ குணத்துல இருக்கிறவனோ இருக்கும்போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுப்பான். தமோ குணத்துல இருக்கிறவன் சோம்பேறியா இருக்கிறவன் என்னது இது கரடி, என்னது கரடி, அந்த மாதிரி போயிடுவான். அப்புறம் இது என்னது எதையும் தின்பம், அந்த இதுதானே தமோ குணத்துல இருக்கிறவன் எது எல்லாம் சாப்பிடுவான். பறக்கிறது, ஊறுறது எல்லாமே சாப்பிடும் போது என்ன? அவன் வந்து பன்னியா போயிடுவான். அப்ப அதெல்லாம் தான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம். கர்மண சுக்ருதஸ்யாஹு வியாஹுஹு சாத்விகம் நிர்மலம் ஃபலம் ரஜசஸ்து ஃபலம் துக்கம் அஜ்ஞானம் தமஸ ஃபலம். சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். சத்துவகுணம்னா என்னது? இந்த மாதிரி கோயிலுக்கு போறது, ஒரு குளத்துக்கு போறது, ஒரு நல்ல ஒரு இது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு எல்லாம் நல்ல போறது, அந்த மாதிரி இடத்துல போறது. அதனால என்ன ஆகுது? அவன் வந்து தூய்மை அடைகிறான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல்கள் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்படும் செயல் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன. இப்ப இது வந்து லாஸ்ட் வந்து இது தமோ குணத்துல படி கட்டி இருக்கான், ஆனா ஃபுல்லா வந்து பிளாக் பண்ணிருக்கான். இதை வச்சு அவன் என்ன அறிவோடு பண்ணிருக்காங்க? மந்த புத்திகள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க வந்து துக்கம்,
இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல என்ன இருக்கும் இல்லையா, துக்கம் தான் இருக்கும், ஒரு மாதிரி இருக்கு, ஒரு டிஞ்சி பிளேஸ். அப்போ அவனோட செயல்கள்லாம் வந்து துக்கத்தை கொண்டு போய் சேர்த்தோம். தமோகுணத்துல இருக்கிறவங்க வந்து அறிவற்றத்தனத்தினும் அதுல வந்து விளைவுறுகின்றன. சத்வா சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவச்ச பிரமாதமோஹோ தமசோ பவதோ அஜ்ஞானம் ஏவச்ச. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகும். என்னெல்லாம் கிளியரா இருக்கு, என்ன அவன் வளர்த்திக்கிறான். சத்துவகுணத்தை எல்லாம் நன்மை பயக்கும் இதுல வரும்போது உண்மை ஞானத்தை வந்து நிறைய படிப்போம், ஸ்கிரிப்சர்ஸ் படிப்போம், நிறைய ஞானம் எல்லாம் பெறுவான். ரஜகுணத்துல இருக்கும்போது என்ன ஆகும், பேராசை விருத்தி ஆகுது. இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், அவனை விட எனக்கு நல்ல இது வரணுமே, பொறாமை பேராசை இதெல்லாம் போடலாம் அந்த. ஆனா இதுல ஸ்லோகாத்துல என்ன போட்டிருக்கோ அதே தான் போட்டிருக்கான். தமோ குணத்தில் இருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தி ஆகிறது. ஏதோ ஒரு இருந்து விருத்தியானம், இதுல வந்து நல்லது உண்மை ஞானம் விருத்தியாகுது, இதுல வந்து பேராசை விருத்தியாகும். இவன் வந்து தமோ குணத்துல வந்து மயக்கம், பித்தம் மயக்கம் இதுல வந்து விருத்தியாகுது. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्था मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्य गुणवृत्तिस्था अधो गच्छन्ति तामसाः. சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். அவன் வந்து இன்னும் நாலேஜை வளர்த்துக்கணும். இன்னும் இப்பதான் நம்மளோட இருக்கு level 2 வந்திருக்கு. சரி, அதுலயும் என்ன சொல்லி கொடுக்குறாங்க பாக்கலாம். 2 days a week தானே, ஓகே, எல்லாம் ஃப்ரீ தானே, ஒன்னும் ஃபீஸ் கிடையாது, ஒன்னும் we will learn. அதுவும் பார்க்கலாம், எப்படிதான் இருக்கு பார்க்கலாம் சொல்லிட்டு they will try to explore that also. அதுவும் வந்து படிக்கலாம் அப்படின்னு அவன் வந்து இது ஞானத்தை வளர்த்திப்பான். அவங்க எல்லாம் என்னது மேல் நோக்கி போவார்கள், அந்த மேல் உலகத்துக்கு அவங்க போவாங்க. ரஜோகுணத்தில் இருப்பவர்களும் பூ உலகில் வாழ்கின்றனர். இங்கே இருந்து இது இல்ல பொறாமை, அதான் நம்ம இது இருண்ட உலகம் தானே. இப்ப நம்ம உலகம் எப்படி துக்காலே அசாஸ்வதம், எப்பவும் துக்கம் நிறைஞ்ச உலகம். அவன் அதிலேயே பொறாமை கோபம் இதுலயே இருப்பான், அவன் இம்ப்ரூவ் பண்ண மாட்டான். அப்ப தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். தப்பு காரியம் எல்லாம் பண்ணி தகாத்த இதெல்லாம் பண்ணும்போது என்னதுன்னா அவன் கீழ் உலகத்துக்கு அவன் போயிடுவான். அப்ப நம்ம யூனிவர்ஸ் என்னெல்லாம் இருக்கு, இங்க இருக்கு நம்ம பூலோக அர்த்த பிளேன், இதுக்கு மேல புவர் லோகா, இங்க வந்து ராட்சசாஸ் கோஸ், அதான் முன்னோர்கள். இங்க அதுக்கு மேல ரியல்ம் ஆஃப் 330 million demigods and demons இங்க இருக்காங்க. இதெல்லாம் இந்த இது. அப்புறம் ஸ்வர்கலோகா, இந்திரலோகா, ஹெவன்லி பிளானட்ஸ், மகர்லோகா, ஜனலோகா, சேஜஸ் இருக்காங்க, தப்போலோகா, சத்தியலோகா, பிரம்மாவோட அபோர்டு இங்க இருக்கு. எப்ப இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் போச்சாட்டம், இன்னொரு ஒரு வாட்டி காட்டுறோம். இதுல இருந்து கீழே நம்ம அடுத்து பிளேன் கீழே என்ன இருக்கு, அத்தல வித்தல சுத்தல தலாதல மகாதல ரசாதல பாத்தாள, இதெல்லாம் லோவர் பிளானட்ஸ், இதெல்லாம் ஹையர் பிளானட்ஸ். இது கிராஸ், இது சட்டில் போட்டிருக்கோம். ஓகே, மிடில் வந்து சட்டில் அண்ட் கிராஸ். ஓகே, வேற என்ன போட்டிருக்கீங்க, ஜடானந்தா மெட்டீரியல் பிளஷர், இது வந்து துர்கா தேவி ஷேடோ ஆஃப் லாதினி சக்தி. இதெல்லாம் இந்த லெவல்ல இதெல்லாம் லாதினி சக்தி எல்லாம் படிக்க வேண்டாம். ஈச் கவர் இஸ் 10 times the diameter of the previous covering. ஓகே, அர்த் இந்த ஒரு கவரிங்ல இருக்குன்னா அதை விட 10 times பெருசா என்ன இருக்கும், வாட்டர். அவர் அர்த் இஸ் கவர்ட் பை வாட்டர், அதையும் 10 times பெருசு ஃபயர், அப்புறம் ஏர், அது வந்து 10 times அப்படி. ஈத்தர், மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்சிகோ, இதெல்லாம சேர்த்துதான் ஒரு அண்டம். ஸோ திஸ் இஸ் அவர் யூனிவர்ஸ். இதுல வந்து கர்ப்போதக சாய் விஷ்ணு ஒரு அண்டத்துக்குள்ளேயே இருப்பார் கர்ப்போதக. இதெல்லாம் கிரியேட் பண்றது யாரு, காரணோதக சாய் விஷ்ணு. அதெல்லாம் மெதுவா அவங்களுக்கு புரிஞ்சுவோம். எஸ், அடுத்தது நானியம் குணேபிய கர்த்தாரம் யதா திரஷ்டானு பஷ்யதி குணேபியஸ்ச பரம் வேதி மத்பாவம் சோ அதிகச்சதி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும். அப்படின்னா என்னது, நம்ம வந்து இப்ப இறந்திருக்கோம், இது கண்டிப்பா நம்மளை வந்து தாக்கும், இதை வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறோம். இந்த குணத்தை தவிர வேற ஒண்ணுமே வந்து he cannot do anything. இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை, இது கண்டிப்பா என்ன வந்து இழுத்துட்டே இருக்கும். ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் நம்ம இழுத்துட்டு இருக்கோம் என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களில் இன்று உயர்ந்தவர் என்பதையும், பகவான் வந்து கட்டுண்ட ஆத்மா கிடையாது, அவர் வந்து இதுக்கும் மேல உள்ளவர். அவர் வந்து இவாளெல்லாம் கட்டுப்படுத்துவார், மாயாவெல்லாம் அவர் கட்டுப்படுத்துவார். ஆனா நம்ம எப்படி நமக்கு லெவல்ல இருக்கும், மாயால நம்மளை கட்டுப்படுத்தும். அது மாதிரி யார் புரிஞ்சுக்கிறாங்களோ, நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். இந்த மாதிரி யாரு வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ கண்டிப்பா பகவானோட ஆன்மீக உலகத்தையும் அவனால ஆன்மீக இயற்கையும் அவனால புரிஞ்சு கொள்ள முடியும். எஸ், குணாநேதானதீத்ய த்ரிந்தேஹி தேக சமுத் குணாத் நேதான்னதீத்ய ஸ்ரீம் தேஹி தேக சமுத்பவான்
ஜன்ம மிருத்யு ஜரா துக்கை விமுக்தோ சாரி ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ அமிர்தம் அஷ்ணுதே. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் நின்றும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களில் இருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்வில் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அப்படின்னா என்னது, இந்த உடலை வச்சுன்னு இருக்கோம், இந்த முக்குணங்களும் தாக்குறது இருந்தாலும் உயர் பெறும் பொழுது அதுல இருந்து என்னது விடுபடும் போது எப்படி விடுபட முடியும்? ஆல்ரெடி 3 மாயாதேவிகளும் கட்டுப்பட்டு நம்மளை வந்து இது பண்றது, வைக்கிறது, கட்டுப்படுத்தி வைக்கிறது. அப்ப எப்படி உயர முடியும்னாக்கா பகவானோட தியானம் பண்ண இதெல்லாம் வீக்கா வரும். இந்த சத்துவகுணம் ரஜோகுணம் எல்லாம் வீக்கா போயிடும். பகவானை நோக்கி நம்ம வந்து தியானம் பண்ணணும். அப்ப என்ன ஆயிடும், அந்த மாதிரி வந்து உயர் பெறும். நம்ம வந்து we are uplifting ourselves. இன்னமும் ஞானம் பெற்று இன்னும் level 2 level 3 ஏதாவது பண்ணிட்டு பகவானோட ஞானம் வளர்த்த என்னாகும், பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றை நின்று இவைகளின் துன்பம் first you will come across all this. பிறப்பு இறப்பு நம்ம வெளிப்பட்டுடுவேன். அந்த பிறப்பின் இறப்போடு துன்பங்கள் இருக்கே அதுல இருந்து விடுதலையும் பெற்று இதே வாழ்விலும் அவனுக்கு முக்தி அடைஞ்சு அவன் இறந்தப்புறம் தான் அந்த உலகத்துக்கு போகல, இதே வாழ்க்கையில் அவன் ஆனந்தமாக திருப்தியோட அவனுக்கு வந்து வாழ முடியும். அந்த அமுதத்தை அவன் வந்து இங்கே அவனுக்கு வந்து we can taste that, அவன் சுவைக்க முடியும். மொத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். இங்கே இது விடுதலை பெற்ற அந்த ஒரு இது வந்து ஆனந்தத்தை இங்க வந்து அவன் அனுபவிக்கும். अर्जुन उवाच कैर्लिङ्गै श्रीं गुणानेतान् अतीतो भवति प्रभो किमाचारः कथं चैतां ஸ்ரீம் குணானதிவர்த்ததே. அர்ஜுனன் வினவினான், எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களின்றும் உயர்ந்தவன் என்று எந்த அறிகுறிகளால் அறியப்படுகிறான்? இதை தாண்டி ஒருத்தன் இருக்கான்னு சொல்றீங்களே, இந்த குணத்தை தாண்டி வந்து ஒருத்தன் பண்றான்னா எப்படி இருக்கும்? எந்த அறிகுறிகளால அவனை வந்து அறியப்படலாம்? எப்படி இருப்பான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கை குணங்கள் என்று அந்த இயற்கையா 3 குணங்கள் இருக்கு, அதெல்லாம் வந்து தகர்த்தெரிஞ்சா வந்து எப்படி அவன் வெளிப்படுறான்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறான் பகவான். 22 line 20. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரகாஷம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவம் யோ அவதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுக ஸ்வஸ்தः समलोष्ठाश्म कांसनः तुल्य प्रिया प्रियो तीरस् तुल्य निंदात्म संस्तुति माना अपमानयोस्तुल्यस् तुल्यो मित्रारि पक्षयोः सर्वारंभ परित्यागी गुणातीत सउच्यते. இவ்வளவுலாம் கொடுத்திருக்காரு. 22 ல இருந்து 25 வரைக்கும் கொடுத்திருக்காரு. அப்ப என்ன சொல்றான்னு சொல்லி இதுல பாக்க பகவான் கூறினார், பிரகாசம் பற்று மயக்கம் இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்க முடியாது. எல்லாம் பற்று மயக்கம் இதெல்லாம் இருக்கும் போது என்னது, அது வந்து வெறுக்காதைக்கு வந்து ஓகே இருக்கு, அது பாராட்டும் அவன் வந்து வெறுக்கிறதும் இல்லை. ஆனா அது மறைந்து இதெல்லாம் பற்று மயக்கம் எல்லாம் இல்லாம இருக்கும்போது அதுக்கு வேண்டி ஒரு ஏக்கமும் கிடையாது. ஏதோ நல்லது வருதுன்னா ஓகே இருக்கு, அது இல்லைன்னா அதனால ஏங்கவும் மாட்டான். அந்த மாதிரி உள்ளவன் இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியா இருக்கணும். இருக்கு தமோ குணம் ரஜோகுணம் எல்லாம் இருக்கு, ஆனா என்ன அதை பத்தி கண்டுக்காம அவன் பாட்டுக்கு பக்தி மார்க்கத்துல அவன் இருக்கும்போது ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவன். என்னது உறுதி? மனதை வந்து பகவானிடத்தில் நிலைத்து குணங்களை செயல்படுகின்றன இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்ற அறிபவனும். அப்படின்னா என்னது, இந்த முக்குணங்கள் தான் நம்மளை தாக்குறது, இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறதுனால்தான் நான் இந்த மாதிரி வேலை செய்யறேன். ஒருத்தன் தமோ குணத்தை இருக்கான்னாக்கா அவனுக்கு தெரியணும், நான் இப்ப ஏன் இந்த மாதிரி சோம்பேறியா இருக்கேன், என்ன வந்து தமோ குணம் என்ன தாக்குறது, அப்ப இதுல நான் எப்படி விடுபடணும், சத்துவ குணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈ ஷுட் ட்ரை. அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ரஜோ குணத்தை இருக்கிறவனுக்கு தெரியணும், நம்ம இதுல இருந்து விடுபடணும். சத்துவகுணத்தை காரணம் என்ன தெரியணும், ரஜோகுணம் இல்ல எனக்கு தமோ குணம் இல்லை, ஆனா நான் சத்துவகுணத்தை இருக்கிறதும் போராது, சுத்த சத்துவ நிலைக்கு உயரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குணங்களை புரிஞ்சிருக்கணும். இந்த முக்குணங்களை நம்மளை தாக்குறது அப்படின்னு குணங்கள் தான் நம்மளை வந்து நம்மளை வந்து செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு என்று அறிபவனும் இன்பத் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும் மண் கட்டி கல் பொன் எல்லாமே சமம்,
ஒரு கோல்டு கொடுக்கலாம், ஒரு டைமண்டை பார்த்தாலும் ஒரு கல்லு தான் சொல்லுவோம். பளபளக்கிற கல்லு தூக்கி எழுதிடும். அவனுக்கு வந்து அதை பத்தி ஒரு இது ஓகே ஈக்குவல். இட் டசன்ட் ஃபீல் ரொம்ப அது வந்து ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவனுக்கு அவன் அவ்வளவு பாராட்ட மாட்டான். இவற்றை சமமாக காண்பவனும் அறிவை நிறைந்தவனும் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனுமான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒரே போல் நடத்துபவனும் எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் ஒன்றும் இதிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். இந்த மாதிரி எல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஸ்லோக்கால் இந்த மாதிரி வந்திருக்கு. சோ இந்த மாதிரி எல்லாம் இந்த குவாலிட்டிஸ் இருந்தாதான் அவன் வந்து சுத்த சத்துவ நிலைக்கு உயரப்படுகிறான். இந்த முக்குணங்களையும் தாண்டி அவன் ஒரு ஹையர் ஸ்டேஜுக்கு போறான். என்ன ஸ்டேஜ்? சுத்த சத்துவ நிலை அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் இவர் நாரதரோட இது போட்டிருக்கு. எப்போ நாராயணா நாராயணா அப்படின்ட்டு இல்லையா? அந்த மாதிரி. எஸ். மாம்சயோ அவ்யபிச்சாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான். பிரம்மன்கிறதே ஒரு பகவானோட ஒரு ஃபர்ஸ்ட் நிலைதான். பிரம்மனை புரிஞ்சுக்கிறான்னா பகவானோட ஒரு இதுதான் நிலை. என்னது? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் இருக்கார். சூரியனோட கதிர்கள், சூரிய ஒளி, அது வந்து சூரியனே நினைச்சு நிறைய பேர் வந்து வழிபடுறா. சூரிய ஒளி வந்தாலே அப்படியே நமஸ்காரம் பண்ணுது. சோ அந்த இப்ப விளக்கேற்றுறோம். விளக்குன்றது ஒரு வெளிச்சம் தானே. சூரிய ஒளி மாத்திரம் இல்லை, ஒரு வெளிச்சம். எது வெளிச்சம்னாலே ஒரு பகவான் அப்படின்னு நினைச்சேன். சோ அது பகவானோட ஒரு அம்சம் தான். அந்த வெளிச்சம்ங்கிறது ஒரு பகவானோட அம்சம். சோ அந்த மாதிரி வந்த நிலைக்கு அவங்க வந்து பிரம்மன் நிலைக்கு உயரப்படுறார்கள். யாரு? எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் இந்த ஜட இயற்கை நூக்குணங்களில் உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு உயரப்படுகிறார்கள். பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்யாவ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யை காந்திகஸ்ய ச. மேலும் நான் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவை பிரம்மனின் அரூப பிரம்மனின் ஆதாரம் நானே. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா? என்னது? பிரம்மன் நிலை தான் ஒளி வடிவம். பகவானோட ஒன் ஆஃப் த என்னது அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் பிரம்மன். பிரம்மன் வந்து இந்த மாதிரி 200 ஃபார்மா நம்ம வந்து இது பண்ணலாம். ஏன்னா நம்பி அவரை வந்து இது பண்ணலாம், டிவோஷன் காட்டலாம். அடுத்தது 400 ஃபார்மும் பார்க்கலாம். இந்த பிரம்மன் ரூபமும் அதுவும் அவரோட ஒரு ப்ளீனரி ஒரு சக்தி தான். அது அவருடைய ஒரு சக்தி தான் இது. அப்ப என்னது? மேலும் நான் பகவான் யாரு? மரணமற்றவரும் அழிவற்றவரும் நித்தியம். அவர் எப்பவுமே உள்ளவர். அவருக்கு மரணமும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, அவருக்கு அழிவும் கிடையாது. இறுதி இன்பத்தின் தர்மமுமான அரூப பிரம்மனின் ஆதாரமும் பகவானே. இந்த மாதிரி பகவானை புரிஞ்சுக்கணும். இது வந்து பிரம்மன் ரூபமும் இஸ் ஆல்சோ பகவானோட ஒரு ஃபார்ம் தான். பட் ரூபம் இல்லாது. ஃபார்ம்னா என்னது? இட் இஸ் வித்தவுட் ஃபார்ம். சாரி. ஓகே. இப்ப இது என்னது? நம்ம சந்தோஷம் மொத்தம்லாம் எப்படி பொருள் சார்ந்தது. இப்ப நல்ல வீடு, இப்ப நல்ல அந்த புல்வெளி இதெல்லாம் இருக்கு. நல்ல வீடுனா ஆஹா ரொம்ப நல்லா இருக்கு இந்த வீடு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம சந்தோஷம் இதுல நிலைத்து இருக்கு. இந்த மாதிரி வீட்டுல இருந்தோம்னா எனக்கு நல்ல நிம்மதி. அந்த வீடு இந்த மாதிரி பாழ் அணிஞ்சு போச்சுனாக்கா வருத்தம். அப்ப நம்மளோட சந்தோஷம் வருத்தம்லாம் எதோ சார்ந்திருக்கு? ஒரு பொருளை சார்ந்திருக்கு. ஒரு மொபைல் வாங்குவோம், ஒரு ஐபோன், சந்தோஷம். புதுசா வாங்கினா சந்தோஷம் தான். ஆஹா என்ன நல்லா இருக்கு அப்படின்னு. ஒரு வாட்டி கீழே போட்டா போச்சு. ஐபோன், ஆப்பிள் போன் போட்டிருக்கா, வருத்தம். அப்போ இது என்னது? நம்மளோட ஹரே கிருஷ்ணா. என்னோட வாய்ஸ் கேக்குறதா பபிதா மாதாஜி? யாருமே இல்ல. நடுவுல கொஞ்சம் பிரேக். அதான் எனக்கு அந்த மெசேஜ் வந்தது, அதனால கேட்டேன். இல்ல நானே தொண்டை கண்டினியூஸ் கிளாஸ் எடுக்கும்போது அதே எனக்கு சோக்க பாருங்க. அதுல இதுவரை மெசேஜ் வந்தோடனே நான் நினைச்சேன் என்னாச்சு அப்படின்னு. அப்ப இது சந்தோஷம். இந்த மொபைல்ல ஒரு சந்தோஷம் எப்படி? புதுசு ஏதாவது வாங்கினா அது ஒரு சந்தோஷம். அது ஏதாவது உடஞ்சு போச்சுனாக்கா வருத்தம் வருது. அப்ப நம்மளோட சந்தோஷம் வருத்தம்லாம் எதை சார்ந்து இருக்கு? ஒரு பொருளை சார்ந்து. அப்படி இருக்கக்கூடாது. இது ஒரு சந்தோஷம். நல்ல புது கார் பளபளான்னு இருந்தா ஒரு சந்தோஷம். அது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இடிச்சு ஏதோ ஆச்சுனாக்கா வருத்தம். சோ இதெல்லாம் பொருள் சார்ந்து. ஆனா உண்மையான மகிழ்ச்சி எது? பகவானை ஆராதனை பண்றதும், இந்த மாதிரி பெரிய மகாத்மாக்களை எல்லாம் இது வந்து நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு எல்லாம் வந்து நன்றி எல்லாம் சொல்லி அவளுக்கு வந்து பூஜை எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுறது, அது வந்து மகா திருப்தி நமக்கு வந்து. அப்புறம் பகவத்கீதா படிக்கிறதுலயும், ஹரே கிருஷ்ண நாம ஜபம் இந்த மாதிரி பண்றதுதான் நமக்கு ஆக்சுவல் மகிழ்ச்சி. பொருள் கிடைக்கிறதுல வந்து இருக்கும் மகிழ்ச்சி இருக்கும், ஆனா அதே போல போயிடும். அந்த மகிழ்ச்சி எல்லாம்
போய்விடும். இது வந்து லாஸ்ட் தான். அது வந்து ஜஸ்ட் அது போட்டிருந்தது. ஐ டோன்ட் நோ வை தே புட், பட் படிக்கலாம். இந்த 7th சாப்டர்ல வந்திருக்கு. சரணடையும் 4 பேர், ஏளனம் செய்யும் 4 பேர். ஒருத்தர் வந்து ஆர்த்தக, துன்பப்பட்டவர்கள். ஜிக்யாசு, பகவானை பத்தி விசாரித்து அறிபவர்கள். அர்த்தார்த்தி, அர்த்தார்த்தின்னு செல்வத்தை விரும்புவர். அதெல்லாம் வந்து பகவான இது என்னது, பகவான் போயிட்டு இது வேணும் அது வேணும் கேட்கறவாள்ல 4 பேர் வந்து பகவானை நம்புறவா. யாரெல்லாம் ஒருவர் வந்து துன்பப்படுறவர், எனக்கு உடம்பு முடியல, எனக்கு அது இல்லை இது இல்லை, ஏதாவது சம்திங் மனசு ஹாப்பினஸா, மனசு வந்து இதா இல்லை, பீஸ்ஃபுல்லா இல்லை, அந்த மாதிரி கேட்கறவா வந்து ஆர்த்தா கேட்டகரியில வராங்க. ஜிக்யாசு வந்து பகவானை பத்தி இன்னும் கேட்கணும், நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சு ஜிக்யாசு இன்னும் நிறைய கேட்கணும், இன்னும் அது தெரியாது எனக்கு, இதை பத்தி தெரியாது அப்படின்னு நினைச்சு படிப்பாங்க. அவங்க எல்லாம் ஜிக்யாசு கேட்டகரி. அர்த்தார்த்தி, செல்வம் வேணும், பணம் வேணும், அதுக்கு அதை நினைச்சுட்டே பகவானை வந்து வழிபடுவாங்க. அவங்க வந்து 3வது கேட்டகரி. 4வது கேட்டகரி யாரு? ஞானி. அவன் ஒன்னுத்துக்கும் ஆசைப்பட மாட்டான், விஷயங்களை உள்ளபடி அறிந்தவர். நான் யாரு? நான் வந்து ஆத்மா, பகவான் பரமாத்மா, இது தெரிஞ்சுனா போதும், நான் வந்து உடல் இல்லை, அதுலயே அவன் வந்து சந்தோஷமா இருந்தான். ஏளனம் செய்யும் 4 பேர் யாரு? முட்டாள்கள். நர ஆதமகா, மனித இனத்தில் மிக கீழானவர். மாயையா பகுத்த ஞானவர், மிகவும் கற்றறிந்தவர் இதுல பௌதிக உலகத்துல, ஆனால் மாயையால் தவறாக வழி நடத்துபவர், ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவர். ஆசுரம் பாவம் ஆசிரிதாக, வெளிப்படையாக நாத்திகம். எல்லாம் ஆசுரிக் குவாலிட்டிஸ் நிறைய அவர்கிட்ட. அது வந்து போட்டிருக்கு. சோ நான் சரி அதையும் வந்து இடம் எடுத்திருக்கலாம், எனக்கு வந்து இது சம்பந்தமே கிடையாது, இதனால இது ஓகேன்னு போட்டேன். ஓகே, வால்மீகியின் கதை ஒண்ணு இருக்கு, அது பார்த்தோம்னா ரத்னாகர்னு இவருக்கு ஒரு பேரு. இதுக்கு முன்னாடி வால்மீகி ஆக்கு முன்னாடி அவர் பேர் என்ன இருந்தது? ரத்னாகர். அவர் வந்து வழியில போறவா வரவாளையில மடக்கி அது பணத்தை பறிச்சு இந்த மாதிரிதான் அவர் வந்து வழிப்பறி பண்ணிதான் வந்து பணத்தை ஈட்டி வீட்டுல வந்து செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஒரு வாட்டி இவர் வந்தா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த கதை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சா போல சொல்றேன். இதுல ஏதாவது தப்பு ஏதாவது இருந்ததுனாக்கா நீங்க அந்த கிளாஸ் முடிஞ்சுட்டு ப்ளீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். ஏன்னா ஐ எம் நாட் குட் அட் ஸ்டோரிஸ் அண்ட் ஓகே. அப்புறம் நாரதர் ஒரு நாளைக்கு நாரதர் வழியில வந்து சொல்றாரு, நீ இப்படி எல்லாம் பணம் இந்த மாதிரி எல்லாம் கொள்ளை எல்லாம் பண்றேன், எவ்வளவு பாவ செயல் தெரியுமா? அதெல்லாம் நான் பாவம் எல்லாம் பார்த்துதான் முடியுமா? எனக்கு ஒரு மனைவி இருக்கா, குழந்தைகள் இருக்கா, வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் இருக்கா, அவளையெல்லாம் எனக்கு பாத்துக்கணும். சோ நான் இதா என்ன பண்ணி, எனக்கு வேற எல்லாம் பண்ண தெரியாது, வேற வேலையெல்லாம் பண்ண தெரியாது, இந்த மாதிரி பண்ணி என்ன கொண்டு போறேன்னு, அது வந்து அப்படிதான் எனக்கு வந்து குடும்பத்தை இது பண்ண முடியும் அப்படி சொன்னோன்னு இவர் சொல்ற. பட் இதுல பாவ செயலாச்சே, பாவ செயல் வந்து அப்ப உனக்கு பாவம் வந்து சேருமேனு அவர் சொல்ற. நான் கொண்டு வர பொருள் அவ வந்து பங்கிட்டு எடுத்துக்கிற போல என்னோட பாவத்தையும் அவங்க பங்கு போட்டுப்பாங்கன்னு இவர் சொல்ற. அதெல்லாம் வந்து நீ கேட்டுப்பாரு, நீ வேணா போய் கேட்டுப்பாரு, அவங்க பங்கு போட்டுப்பாங்களான்னு கேட்டுப்பாரு. சோ அவர் போற. அப்புறம் என்ன, பறவையும் வந்து அடிச்சு வீழ்த்தும் போது இதுல வந்து ராமாயணம், வால்மீகி ராமாயணத்துல இது ஒரு ஸ்லோகா வருது. மா நிஷாதா प्रतिष्ठा सत् त्वमागम शाश्वती समाह यत् क्रौञ्चमितुना தேகா மவாதி காம மோகிதம் அப்படின்றது அதோட அர்த்தம். நித்தியத்தின் நீண்ட ஆண்டுகளுக்கு நீங்கள் ஓய்வெடுக்க மாட்டீர்கள், நீங்கள் ஒரு பறவையை அன்பிலும் சந்தேகத்திற்கு இடமின்றி கொன்றீர்கள். ஒரு நல்ல ஒரு பறவை, அதுக்கு தெரியவே தெரியாது, அது ஒரு பாவம் பண்ணாதீங்க, அது பாட்டுக்கு இருந்துட்டு அதை போயிட்டு நீங்க வந்து கொன்னதுனால நீங்க வந்து நிச்சயமா நீண்ட ஆண்டுகளுக்கு நீங்க உங்களுக்கு நிம்மதியே இருக்காது, ஓய்வெடுக்க மாட்டீங்கன்னா நிம்மதியே இல்லாத வாழ்க்கைதான் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லிட்டு இது என்னத்துக்கு அது போட்டிருக்காங்க இல்லைங்களே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்போ இவர் வந்து என்ன பண்றாரு, வால்மீகி வந்து வீட்டுல போய் கேட்கிறார், அன்பு மகனே நீ என்னோட பாவங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வாயா அப்படின்னு. நோ பாவத்துல எல்லாம் பங்கு போட்டுக்க மாட்டேன், நீங்க என்ன பொருள் கொண்டு வரலோ அதுல வேணா சாப்பிடறதுக்கு உண்டுனாக்கா நான் அதை சாப்பிடுறேன், பாவத்துல எல்லாம் பங்கு போட முடியாது. அப்புறம் மனைவிட்டையும் கேட்கணும், மனைவியும் மாட்டேன், என்னால வந்து பாவம் எல்லாம் நான் வந்து பங்கு போட முடியாது, அது உங்க டியூட்டி டு ப்ரொவைட் ஃபார் த ஃபேமிலி, நாங்களாம் உங்களை சார்ந்திருக்கோம், அது எங்களுக்கு ப்ரொவைட் பண்றது உங்க டியூட்டி, நீங்க பண்ணணும். அது நேர் வழியா பண்ணா எந்த வழியா பண்றோம் we are not concerned, ஆனா பாவத்துல எல்லாம் நாங்க பங்கு போட்டுக்க மாட்டோம். சரி, அப்பாடு வந்து கேட்கிறார், அன்புள்ள பிதாவே நீங்கள் என் பாவங்களை பங்கிட்டு கொள்வீர்களா? அவரும் மாட்டேன், பாவம் எல்லாம் பொண்ணோட கணக்கு, நீ கொண்டு வர டியூட்டி, நீ என்ன கொண்டு வரையோ அதை நாங்க சாப்பிடணும், அவ்வளவுதான் அப்படின்னு. சோ மனம் திருந்தி அவர் வந்து போறார் நாரதர்ட்ட. நீங்க சொல்றது கரெக்டா போயிடுத்தேன், இவ யாருமே நான் வந்து பாவ செயல்ல வந்து பங்கு போட்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இப்ப வந்து அவருக்கு ஞானம் வந்துடுச்சு. சரி அப்ப என்ன பண்றது அப்படின்னு. அப்ப சொல்றது, அங்க மரம் இருக்கு இல்லையா, அங்க போய் உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் சொல்ற ராமா சொல்லுன்னு. ஒரு வாயில ராமா வருது, அவ்வளவு பாவி, அவ்வளவு கீழ்த்தரமான ஒரு இருந்ததுனால ஒண்ணுமே நல்ல காரியம் பண்ணல. அப்ப வாயில வந்து அந்த ராமானு கூட வரமாட்டேங்குது.
இப்ப அந்த மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்தை வந்து மரா சொல்லிட்டு ராமான்னு வந்துரும் அப்படின்னு. ஒரு மரா ராமான்னு சொல்லி அப்புறம் ராமர் வாயில இருந்து அவர் வெளியில வரவே இல்லை. ராம அவ்வளவு நேரம் இது என்ன எறும்பு புத்தெல்லாம் போமாயி அப்படியே அவர் வந்து நாமத்திலேயே வந்து மூங்கி போயிட்டார். அவர் வந்து அப்புறம் பெரிய செயின்ட் ஆகி இவ்வாறாக வால்மீகி தவம் செய்து, வால்மீகினா பாம்பு புத்துக்கு தான் வால்மீகின்னு சான்ஸ்கிரிட்ல சொல்லுவாங்க. சோ அதுக்கு அந்த மாதிரி பேர், அவருக்கு வந்து அந்த மாதிரி பேர் வந்தது. அவர் தவம் செய்து ஞானம் பெற்று பெரிய முனிவர் ஆகி பின்னர் ராமாயணம் எழுதினார். இந்த மாதிரி ஒரு கதை. நம்ம எல்லாம் let us chant and be happy. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. போல் போட்டுமா மாதாஜி? பபிதா மாதாஜி போடலாம் மாதாஜி. போடலாமே. 7 சாப்டரா எது வரைக்கும் முடிச்சோம் நம்ம? என்ன மாதாஜி? 9 வரைக்கும் முடிச்சிட்டோம் மாதாஜி. 9 வரைக்கும் முடிச்சிட்டோம். 10 தான் எடுக்கணும் இல்லையா? ஓகே, சீக்கிரம் முடிஞ்சு விடுத்தேன். நான் சின்ன சாப்டர் தான் இருந்தது. ரியல்மி உங்க போன் நம்பர் கொடுங்க, பேர் சொல்லுங்க. யாரோட? ரியல்மின்னு ஒருத்தர் இருக்காங்க மாதாஜி. ரியல்மி முன்னாடியே வந்தார், போயிட்டாரு. இந்த ரியல்மி that person had come earlier also, he didn't give number. அவ நம்பர் இருந்ததுன்னா பிரசன்ட் போடும், அவ்வளவுதான். just leave it. நான் இன்னும் ரெக்கார்டிங்